ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு நம்ம சேனல் மேக்னெட்டிக் மீடியா. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி பார்த்தீங்கன்னா, இது மழை காலன்றதுனால மழையை பற்றின ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் தாங்க சொல்ல போகிறேன். மழையில் அப்படி என்ன இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கலாம். அது இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். இப்பயே சொல்லிட்டா உங்களுக்கு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்காது. அதனால் வாங்க டைரெக்டாக வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம். ஜூலை 25, 2001 கேரளா மாநிலம் கோட்டயம் அருகே உள்ள சங்கலாச்சேரி. எல்லாம் நார்மலாக தான் போயிட்டு இருக்கு. வேலைக்கு போகிறாங்க, ஸ்கூல் பசங்க பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, வாகனங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த சமயம் அந்த இடத்த ஒரு கருமேகம் சூழுது. லைட்டாக தூறல் போடுது. அடுத்து மழை வேகமாக பெய்ய ஆரம்பிக்குது. அந்த நேரத்தில் தான் அங்கே இருந்த மக்களுக்கு ஒரு பெரிய அதிர்ச்சி காத்திருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மழை பெஞ்சு வெள்ளம் ஓடுது. அதோட கலர் பார்த்தீங்கன்னா சிவப்பா ரத்தம் மாதிரி இருக்குது. அதுவரை அந்த மக்கள் அந்த மாதிரியான சிவப்பு நிற மழையை பார்க்காதனால ஒரு மிகுந்த குழப்பத்தில் இருந்தாங்க. அந்த மழையால் சிவப்பு நிற தண்ணீர் தெருக்கல்ல ரத்தம் கலந்த தண்ணீர் போல ஓட தொடங்கியது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த சிவப்பு நிற மழை நீரை மண்ணாராய்ச்சி மையத்துக்கு அனுப்பி வச்சாங்க. அந்த மாதிரியை சசிகுமார் என்ற விஞ்ஞானி ஆராய்ச்சி செஞ்சார். ஆராய்ச்சியின் முடிவானது எரிக்கல் வெடித்து சிதறியதால் அதிலிருந்த நுண்ணுயிரிகளால் இந்த மாதிரி சிவப்பு நிற மழை பெய்ததாக கூறப்பட்டது. பூமிக்கு மிக அருகில் வந்த எரிக்கல் ஒன்று வெடித்து மேகத்துகள்களுடன் கலந்ததால இந்த மாதிரி சிவப்பு நிற மழை பெய்ததாகவும் கூறப்பட்டது. அந்த எரிக்கலோட எடை சுமார் 1000 கிலோ இருக்கலாம்னோ, கல்வெடித்த சத்தம் அந்த பகுதியில் இருந்த மக்களுக்கு கேட்டிருக்கிறது என்றும், அதன் பின்னர் தான் அந்த மாதிரியான சிவப்பு நிற மழை பெய்துள்ளது என்றும் அவர் விளக்கம் கொடுத்தார். சில அறிவியலாளர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடல் நுண்ணுயிரிகள் காற்று மூலமா மேகங்களுக்கு சென்று இந்த மாதிரியான மழை பெய்துள்ளது அப்படின்னு சொன்னாங்க. யூரோப்ல இருக்க ஆஸ்ட்ரி என்ற கண்ட்ரில இந்த கடல் நுண்ணுயிர்கள் என்று சொல்லப்படுகிற சிவப்பு பாசி அதிகப்படியா இருக்குன்னு சொல்றாங்க. அந்த பாசிங்க மேகங்கள்ல மிக்ஸ் ஆகி காற்று மூலமா இங்க கொண்டு வரப்பட்டு இந்த சிவப்பு மழை பெய்திருக்கலாம் என்றும் ஆராய்ச்சி சொல்லப்பட்டது. இவற்றின் முடிவுகள் அனைத்திலும் பொதுவாக உறுதி செய்யப்பட்ட தகவல் ஒன்றுதான். இதில் மனித உடலுக்கு ஒவ்வாத, அதாவது மனித உடலுக்கு அலர்ஜியை ஏற்படுத்தக்கூடிய ஆர்சனிக் மற்றும் வெள்ளி ஆகியவை இருக்கிறது என்று பிரிட்டன் ஹாடி யூனிவர்சிட்டி உறுதிப்படுத்தியுள்ளது. ஆனால் பல ஆராய்ச்சிகள் பல முடிவை கூறினாலும் மக்கள் இதை ஏற்க மறுத்தனர். உண்மையான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரெண்டே போலியோ ஆல்கே என்ற மரங்களில் இருக்கக்கூடிய ஒரு நுண்ணுயிரி. இதனை சிவப்பு நிற ஆல்கஹால் என்றும் கூறுவாங்க. இவை காற்றில் கலந்து மழையாக பிழிந்ததால மழையானது சிவப்பு நிறத்தில் காணப்பட்டதே தவிர இதற்கு பின்னால ஏலியன்களோ மனிதர்களின் சக்தியோ இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி சொல்லப்பட்டது. இந்த ட்ரெண்டே போலியோ ஆல்கே காடுகளில் உள்ள மரங்களில் ஒட்டி காணப்படக்கூடிய ஒரு சிவப்பு நிற ஆல்கே. இது அதிகப்படியான காட்டு தீயின் காரணமாக மரங்களோடு சேர்ந்து எரிந்து காற்றின் மூலமா அதன் துகள்கள் மேகங்களுக்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கிருந்து மழையாக பெய்யுது. இதனால தான் இந்த மாதிரியான சிவப்பு நிற மழை ஏற்படுதுன்னு சொல்லிட்டு உறுதியான ஆராய்ச்சியின் முடிவானது கூறப்பட்டது.